நிகழ்மைகள்ல நாங்க மொத்தம் 20 ப்ராடக்ட் பண்றோம். 20 ப்ராடக்ட்டுமே ரொம்ப ஆரோக்கியமான ப்ராடக்டா தான் கொடுக்கும். முக்கியமானது இந்த டீங்க வந்து மூலிகை டீங்க. 1 2 இல்ல 15 மூலிகை போட்டு டீங்க. எனக்கு வந்து த்ரோட் பெயினா இருக்கு, பிளஸ் வந்து கோல்டாவும் இருக்கு. அதுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நாக்கு இல்லைங்க, அதனால வந்துட்டு என்னாலையுமே மூலிகை டீ வந்து நாங்க குடிக்க முடியல. அரைக்கிறது வந்து கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியா தான் அரைப்போம். இப்போ ஸ்டாக் ரெடி பண்ணிட்டோம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சளி, இருமல், மூச்சு திணறல், ஆஸ்துமா, தூக்கமின்மை, இது மாதிரி 18 வகையான நன்மைகளை செய்யுதுங்க. நம்ம வந்து ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்றோம், அப்போ வந்து ஜீரண கோளாறு இருக்கும். எனக்குமே அந்த பிரச்சனை இருந்தது. எனக்கு தங்கச்சி கிடா வெட்டலையா ஃபங்க்ஷன் எல்லாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் வயிறு தொந்தரவா இருந்தது. அதற்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. லைட்டா தோப்பு இருக்கும், ஆனா வந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நாட்டு சக்கரை, கருப்பட்டி இது போட்டு குடிக்கலாம். நரம்போட டாமினேட் அதிகமா இருக்குங்க, அதனால லைட்டா தோப்பு இருக்கும், ஆனா உடம்புக்கு ஆரோக்கியமா. ஒரு டீ ஷாப் வச்சிருந்தீங்கன்னா கூட எங்க மால்ட்டு எங்களுடைய மூலிகை டீ எல்லாம் வந்துட்டு கஸ்டமருக்கு நீங்க போட்டு கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க பேக்கெட்டாவும் வாங்கிட்டு போயிடுவாங்க. நாங்க பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறோம். இந்த மாதிரியே டீ காஃபி குடிக்க மாட்டேன்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.